ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக விருத்தாச்சலம்லேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணி புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கோம், அதை வியூ பண்ணுற மாதிரி கேமரா வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க பக்கத்தில் தான் ரெண்ட்டுக்கு இருக்கிறன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் ட்ரூவியூவில் 4G கேமரா 10x ஜூம் இருக்கிற மாதிரி டியூவல் லென்ஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்து இமேஜ் வந்து ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளியரன்ஸாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் சைட்டுக்கு நான் வீடு கட்டுற எல்லா சைட்டுக்குமே இது தான் போடுறேன். கஸ்டமர் வந்து ஃபாரின்லேருந்து தான் இதை வியூ பண்ணுறாங்க. ஸோ சிம் கார்டு பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து கான்ஃபிகரேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அவுட்புட் பாருங்கள். உங்களுக்கும் சிசிடிவி நியூ இன்ஸ்டாலேஷன் சர்வீஸ் வேணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.